அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு எலைட் குக்வேர். இன்றைக்கி நம்ம தீபாவளி ஆஃபர் கலெக்ஷனில் நம்ம பார்க்க போகிற மாடல் நேம் பார்த்திங்க அப்படின்னா டிசையர் மாடல், அதாவது தலைவா டப்பான்னு சொல்லுவாங்க. இதனுடைய சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்மால், மீடியம், பிக், லார்ஜு, ஜம்போ, எக்ஸல் அப்படின்னு சொல்லிட்டு சைஸஸ் இருக்குதுங்க. 6 சைஸஸ் இருக்குது. இதனுடைய கெப்பாசிட்டி என்ன, இதனுடைய ஹைட் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்மால் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு ஸ்கேலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ச்சு வயசில் பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு, மீடியம் வந்து 5 இன்ச்சு, பிக் வந்து 6.5 இன்ச்சு ஹைட்டுங்க, லார்ஜ் வந்து 7 இன்ச்சு, ஜம்போ வந்து 8 இன்ச்சு, லாஸ்ட் எக்ஸல் வந்து 9 இன்ச்சுங்க ஹைட்டு. இதனுடைய கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் வந்து ஸ்மால் வந்து உங்களுக்கு வந்து 1 kg கெப்பாசிட்டி, அதாவது சர்க்கரை இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா 1 kg கெப்பாசிட்டி, மீடியம் வந்து 1.25 kg, ஓகேங்களா. பிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 kg பிடிக்கக்கூடியது, லார்ஜ் வந்து 3 kg, ஜம்போ வந்து 5 kg, எக்ஸல் வந்து 7 kgங்க. இதனுடைய வெயிட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்மால் வந்து 440 கிராம் இருக்குது, மீடியம் வந்து 580 கிராம் இருக்குது, பிக்கு வந்து 780 கிராம் இருக்குது, லார்ஜ் வந்து 960 கிராம் இருக்குது, ஜம்போ வந்து 1 கிலோ 160 கிராம் இருக்குதுங்க, எக்ஸல் பார்த்திங்க அப்படின்னா 440 கிராம் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட்டு குவாலிட்டி. இன்றைக்கி தீபாவளி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வீட்டில் மல்டி பர்பஸ் யூஸ் மாதிரி தான். உங்கள் வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா ட்ரையாக பருப்பு வகைகள், அது போக பார்த்திங்க அப்படின்னா மாவு, கோதுமை மாவுலாம் அரைச்சி வைக்கிறோம்னா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். அது போக கோதுமை கொஞ்சமாக நீங்கள் ஏதாவது இட்லி அரிசிலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாமே இதில் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ட்ரையாகவும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஸோ இதனுடைய லிட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள் ப்ரெஸ்ஸிங் முடி தான், ஏர் டைட்டாக இருக்கக்கூடியது. ஸோ லிட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஏர் டைட்டாக ஏதாவது நீங்கள் பூச்சிலாம் பிடிக்காமல் ஏர் டைட்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதில் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது நம்ம வீட்டு யூசேஜ் பர்பஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பர்பஸ்க்கு அழகாக கொடுக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸாக நீங்கள் லாஸ்ட்டு சைஸ் வாங்கிட்டு சிங்கிள் பீஸாகவும் கொடுக்கலாம். அது போக இல்லை செட்டாக நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கிஃப்ட் பண்ணலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இப்போது நம்மக்கிட்ட தீபாவளி ஆஃபரில் போயிட்டுருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னுடைய சைஸ் வந்து நான் சொல்லிக்கிறேன், ஸ்மால் டு எக்ஸல் வரைக்கும். இதனுடைய ஹைட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதனுடைய ப்ரைஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் மீட் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய், தேங்க்யூ.